என் பேர் அந்தோனிராஜ். இந்த மாதிரி விருதுநகர்லேருந்து நான் இப்போ கேரளா வந்திருக்கேன். கேரளா வந்து நம்ம ட்ரைனிங் இருக்கிறக்காண்டி வந்திருக்கேன். PS6 ட்ரைனிங் இருக்கிறக்காண்டி வந்திருக்கேன். அங்கே வந்து நம்மகிட்ட வந்து கேபிள் கேட்டிருந்தேன். சார் இந்த மாதிரி நம்மளுக்கு கொஞ்சம் விலை கம்மியாக இந்த மாதிரி கேபிள் ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டேன். சார் நம்மளுக்கு அதுக்காண்டி நௌசாத் சார் நம்மளுக்காண்டி அதுக்காண்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. வெறும் ரொம்ப குறைவான பைசா தான், ரொம்ப குறைவான பைசா செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பார்ப்போம். கேபிளை இதான் அந்த கேபிள், ஓபடி கேபிள். இதில் 16 வயர் இருக்கு. ஓகே, இது என்னென்ன வண்டிக்கு நம்ம பார்ப்போம் இப்போ. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ எக்ஸ் பிளஸ் அந்த வண்டிக்கு இந்த கேபிள். இது எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் ஆன்லைனில் வாங்கினாலும் சரி, எங்கேயுமே இப்போ வரைக்கும் இந்த கேபிள் கிடைக்கல. நீங்கள் வேணால் பார்த்துக்கலாம் இந்த கேபிள். நெக்ஸ்ட் KTM பஜாஜ். KTMல உள்ள வண்டியிலையும் பஜாஜ் எல்லா வண்டியிலையும் நம்மளுக்கு இந்த கேபிள் இது பண்ணிக்கலாம். TVS XL 100 TVS, அதாவது TVSல பார்த்தீங்கன்னா மிச்சம் எல்லா வண்டியும் செக் பண்ணிக்கலாம். இது XL 100 தான் நம்மளுக்கு மெயினான வண்டி. XL 100 எங்கேயுமே இப்போதைக்கு கிடைக்கல. இந்த மாதிரி கேபிள் வந்து நல்லாவும் இருக்கு. இந்த உடையில இருந்து நல்லா அமுக்குனாலும் கேபிள் எதுவுமே ஆக மாட்டேங்குது, நல்லா இருக்கு. அதுக்கடுத்து ராயல் என்ஃபீல்டு 350cc PS4 PS6 எல்லாம் பார்த்துக்கலாம். இதில் ராயல் என்ஃபீல்டு, இது ராயல் என்ஃபீல்டு புல்லட் வண்டி. இது ஹீரோல எல்லா வண்டியும் நம்ம பார்த்துக்கலாம். பாருங்க, லாஸ்ட் ஒரு கேபிள் தயாரிச்சிருக்காங்க, நல்லா சூப்பரா இருக்கு பார்க்கவே. ஹோண்டா கேபிள்ங்கிறாங்க. ஹோண்டா, யமகா, சுசுகி, KTM எல்லாம் செக் பண்ணிக்கலாம். எல்லாமே BS6 வண்டி, எல்லாமே ஒரே கேபிள் செக் பண்ணிக்கலாம். ஹோண்டா, யமகா, சுசுகி, KTM எல்லாம் செக் பண்ணிக்கலாம். இதோட ரேட் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் 2000 ரூபாய்க்கு தராங்க நம்மளுக்காண்டி. சார் நான் பேசினேன் சார், இந்த மாதிரி நம்மளுக்கு கேபிள் வெறும் 2000 ரூபாய் தான். இந்த இது வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆகி போச்சு அப்படின்னா ஒரு 3 மாசத்துல உங்களுக்கு வந்து இது பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்லைனாலும் இந்த வேலை பார்த்து நாங்க உங்களுக்கு கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி சார்ஜ் மட்டும் நீங்க கொடுத்தா போதும். அதுக்கடுத்து நம்ம பார்ப்போம். இது வந்து வெறும் 2000 ரூபாய் எல்லாமே சேர்த்து. கிட்டத்தட்ட 4, 5, 6, 7, 8, 9, 10, 11 வண்டிக்குள்ள கேபிள் இருக்கு. இது வெறும் 11 வண்டிக்குள்ள கேபிள் இருக்கு, பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி வாங்கலாம். நீங்க இந்த மாதிரி வாங்கினா ரேட் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். இதான் நம்ம எஸ்டார் எனும் ஓபடி டூல். எஸ்டார் இது பாத்தீங்கன்னா இது 2000 ரூபாய் வரும் நம்மகிட்ட. இது கேரண்டிக்கு நம்ம பின்னாடி கேரண்டி கொடுத்துருவாங்க, 1 இயர் கேரண்டி. இது என்ன ஆனாலும் சரி உங்களுக்கு மாத்தி கொடுத்துருவாங்க. எஸ்டார் இந்த மாதிரி நம்மளுக்கு வாங்கிக்கலாம். இதே நம்ம தனித்தனியா கேபிள் வேணாலும் வாங்கிக்கலாம். நம்ம மொத்தமா வாங்கினா 2000 ரூபாய் தான். இது தனித்தனியா வாங்கினா கொஞ்சம் ரேட் பிரைஸ் வரும். ஆனால் இது வந்து 1 இயர் கேரண்டி உண்டு. இது பாத்தீங்கன்னா ஹோண்டா, யமஹா அதுக்கு செக் பண்றதுக்கு உண்டான கேபிள், பார்க்கவே நல்லா இருக்கு, பாத்துக்கோங்க. இது வந்து ஹீரோ எக்ஸ் பிளஸ் வண்டி. அது போக XL 100 செக் பண்ணிக்கலாம். இதுல ஹீரோ எக்ஸ் பிளஸ் XL 100 செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது TVS, KTM, பஜாஜ் வண்டி செக் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பஜாஜ், TVS வண்டி செக் பண்ணிக்கலாம். இது TVS எல்லா வண்டி செக் பண்ணிக்கலாம், ஆல் வண்டி செக் பண்ணிக்கலாம். இது வந்து TVS XL 100 தனியாகவும் செக் பண்ணிக்கிறாங்க. தனியா சூப்பரா இருக்கு பார்க்கவே. அது நான் வந்து கூட நீளமா தான் இருக்கும். இது சூப்பரா இருக்கும், இது செக் பண்ணிக்கலாம். இது ராயல் என்ஃபீல்டு, இது செக் பண்ணிக்கலாம். இது சுசுகி, யமஹா சுசுகி எல்லாமே செக் பண்ணிக்கலாம். இதுல யமஹா சுசுகில எல்லா வண்டியுமே செக் பண்ணிக்கலாம். அதாவது இது உங்களுக்கு இப்ப வேணும்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. அது போக நம்ம நௌசாத் சார் நம்பர் இருக்கு, நம்ம நம்பர் இருக்கு. யார் நம்பர்லாம் கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போதைக்கு இது ஆஃபர் இருக்கு. கிட்டத்தட்ட இது ஒரு 150 கேபிள் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. 150 கேபிள் இருக்கு. உடனே நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு காம்போ ஆஃபர்ல கிடைக்கும். அடுத்துனா இன்னொரு 200 ரூபா 300 ரூபா கூடுதுன்னு சொல்றாங்க. இந்த கேபிள் வந்து கிடைக்க மாட்டேங்குது. அதாவது இந்த ஹோண்டாக்கு, ஜூபிட்டர் கிடைக்க மாட்டேங்குது. அதனால ஒரு 300 ரூபா கூட வாய்ப்பு இருக்கு. இது இப்ப 2000 ரூபா தான். இது நீங்க வேகமா நீங்க ஆர்டர் பண்ணி வேணா வாங்கிக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.